அனைவருக்கும் வணக்கம். சட்டம் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் ஜூலை மாதம் 23ஆம் தேதி எந்த மாவட்டங்களில் மழை பெய்யக்கூடும், மீண்டும் தமிழகத்தில் கனமழை பெய்யக்கூடுமா, இளமை படமா பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் கனமழை எச்சரிக்கை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனல் கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் மிதமான மழை பெய்யக்கூடும். தற்போது சென்னை வானிலை ஆய்வு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் நாளை நாட்கள் ஜூலை மாதம் 23ஆம் தேதி நீலகிரி, கோவை உட்பட பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும். அதன்படி மேற்கு திசை காற்று வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் இன்றைய நாட்கள் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை கொட்டி தீர்த்துள்ளது. நாளை நாட்கள் தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் ஆங்காங்கே கனமழையும், குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும். அதன்படி நீலகிரி, கோவை ஆகிய மாவட்டங்கள் நாளை நாட்கள் கட்டாயம் கனமழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக திருநெல்வேலி, தென்காசி, திண்டுக்கல் மற்றும் திருவண்ணாமலை, விழுப்புரம் ஆகிய மாவட்டங்கள் நாளை நாட்கள் மிதமான மழை பெய்யக்கூடும். தற்போது சென்னை வானிலை ஆய்வு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி ஜூலை மாதம் 24 மற்றும் 25 ஆகிய தேதிகள் மற்றும் 26 முதல் 28ஆம் தேதி வரை தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் கட்டாயம் அன்றைய நாட்கள் மிதமான மழையும், குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு மட்டும் மழையின் தாக்கம் நீடிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டனர். அதன்படி 5க்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் அன்றைய நாட்கள் கட்டாயம் தமிழகத்தில் கனமழை பெய்யக்கூடும். தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த 48 மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நிறைய ஒரு சில பகுதிகள் லேஸ் மிதமான மழையும், அவ்வப்போது இடியக்கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலை 35 முதல் குறைந்தபட்ச வெப்பநிலை 28 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். அதன்படி மன்னார் வளைகுடா, தென் தமிழக கடலோர பகுதி மற்றும் இலங்கை கடலோர பகுதி, தென்மேற்கு வங்கடல் மற்றும் அதனை சுற்றுவட்டார பகுதியில் நாளை நாட்கள் மீனவர்கள் அப்போதைக்கு செல்ல வேண்டாம் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக அன்றைய நாட்கள் கட்டாயம் அப்பகுதிகளில் 45 முதல் 55 கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே 65 கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்று வீசுவதால் மீனவர்கள் அப்போதைக்கு மட்டும் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். தமிழகத்தில் நாளை நாட்கள் கட்டாயம் நீலகிரி, கோவை உட்பட 5க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் தீவிர கனமழையும், குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மட்டும் கனமழை பெய்யக்கூடும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.